டிட்வா புயலின் பின்னர் மீண்டும் கட்டி எழுப்பப்படும் நாட்டுக்காக கம்மந்த செயற்படுத்தும் 3வது நடவடிக்கையே கம்மந்த ரீபில் வேலை திட்டமாகும். இதன் ஆரம்ப நிகழ்வு நுவரெலியா தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வின் தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் விற்பனை உதவி பணிப்பாளர் பிரியந்த பெர்னாண்டோ, நுவரெலியா தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சுஜீவ மெதகெதர, கம்மந்த உதவி முகாமையாளர் கிகான் உத்தியோக உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பல்வேறு தொழில்களில் ஈடுபடும் மக்களின் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். கட்டுமான தொழில், தச்சு தொழில், மின்சாரம், உலோக வேலைகள், குழாய் பொருத்துதல், ஆடை வடிவமைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தொழிலில் ஈடுபட்ட மக்களுக்கு இன்று முழுவதும் விசேட பயிற்சி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேசிய பயிலுனர், கைத்தொழில் பயிற்சி அதிகார சபை, தொழில்நுட்ப கல்லூரி, பயிற்சி திணைக்களம் ஆகியன கம்மத்தவுடன் ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றன. இந்த பயிற்சியை நிறைவு செய்தவர்களுக்கான சான்றிதழ்கள், தொழில்சார் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு நாளை நடைபெறவுள்ளது.